ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரகன்யா ஹோம். இன்றைக்கி நம்ம ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய பிக் பஸார் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நிறைய பொருட்கள் 50% ஆஃபரில் தான் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது கெட்டில் 1599 இருக்கிறது பார்த்திங்கன்னா 799. இது மாதிரி நிறைய பிராண்டோடையது 50%ல் பார்க்குறோம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறைய பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா 4000 ஒர்த்து உள்ளது 1499. ஸோ 50%க்கு மேலேயே இந்த ஆஃபர்னு சொல்லலாம். இந்த கெட்டில்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர்ஸ்லைன் வேர், பீங்கான் அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது. சூப்பராக இருக்குது. அதாவது பிளாஸ்டிக் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மெட்டீரியல்லையுமே கெட்டில் பிக் பஸாரில் அவைலபிளாக இருக்குது. நிறைய பிராண்ட் வைஸும் நிறைய வச்சுருக்காங்க. அடுத்து பிரெட் டோஸ்டர் இதெல்லாம் இருக்குது. இன்றைக்கி பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பரான பெஸ்ட் ஆஃபர்னு சொல்லலாம். நியூ இயர், பொங்கல் இதுக்காக நிறைய போட்டிருக்காங்க. இது பாருங்கள் 1249 இந்த டோஸ்டரு. அடுத்து பஜாஜ் மிக்சி 5449 ருபீஸ் வரும். இதுக்கு இத்தனை ஜார் வருது. ஜூஸர், எக்ஸ்ட்ராக்டர், வெஜிடபிள் கட்டர் நிறைய வருது. அடுத்து பிளிப்ஸ், இதுக்குமே பார்த்திங்கன்னா வெஜிடபிள் கிரேட்டர்லாம் வருது. மாவு பிசையிறது இது மாதிரி எல்லாமே வந்துடுது. அடுத்து பார்த்திங்கன்னா எக் பீட்டர், ஸ்மாஷர் இதெல்லாம் எலக்ட்ரிக்லேயே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 999, 1299 இந்த ரேஞ்சில் இருக்குது. ஓவன்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஆஃபர், பெஸ்ட்டு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. 5499 வருது. பெஸ்ட்டு டீல் இதெல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா காஃபி மக்கு இதெல்லாம் பை ஒன் கெட் ஒன் அது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அதாவது நியூ இயர், பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக நிறைய ஆஃபர்ஸு, சூப்பரான பெஸ்ட்டு ப்ரைஸ். இது எல்லாமே பார்க்குறீங்கன்னா எல்லாமே பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான், பிராண்டட் தான் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிளேட்ஸு 20% ஆஃபரில் இந்த சில்வர் வெசல்ஸ் எல்லாம் 20% ஆஃபரில் கிடைக்குது. $149. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செட்டாக இருக்குது. இத்தனை பீஸ் 999 அந்த மாதிரி செட்டாக இதெல்லாம் பீங்கான் ஐட்டம்ஸ் டின்னர் செட். இது 999லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸு. ஹாட் பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா 299க்கு 2, 349க்கு 2, 477 அது மாதிரி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 599க்கு இந்த 3 பீஸு பெஸ்ட் ஆஃபர்னு சொல்லலாம். 810 ருபீஸு இந்த ஹாட் பாக்ஸ் செட்டு வருது. பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பரான ஆஃபர் இருக்குது பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ட்ரையோ பிராண்டுடைய கிளாஸ்வேர் இதெல்லாம் மைக்ரோவேவனில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 3 பவுலுமே வித் லிட்டோட 699க்கு வருது. இது பார்த்திங்கன்னா 399 வருது. அதாவது ஒரு பெரிய பவுலு, அதோட சூப் பவுல் 6. இது சூப்பர் ஆஃபர். இது 399க்கு உண்மையிலே அமேசிங் ஆஃபர். இது இதெல்லாம் ஜூஸ் கிளாஸ் 526, 518, 399 டிசைனுக்கு தகுந்தாப்பில் ப்ரைஸ் மாறுபடுது. நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்குது. $399க்கு நல்ல ஒரு டால் ஒண்டர் கிளாஸ் மாதிரி அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம்
230, 215, 149, 189. அதாவது வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டியும் மாறுபடுது, நிறைய ப்ரைஸஸுமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறைய ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. இப்போ இந்த ஜாடி எடுங்க, உங்களுக்கு கிளாஸ் ஜாடி பிளாஸ்டிக் லிட்டில் இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக பார்த்தது வந்து 189 வரும். இது வந்து சில்வர் லிட்டோட வருது. இதெல்லாம் வந்து கிளாஸ் தான், உங்களுக்கு வந்து நல்ல ஏர்டைட் கண்டெய்னர் மாதிரி அழகாக இருக்குது. இந்த கிளாஸ் பாட்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா 500 ml உள்ளது வந்து 149 அந்த ரேஞ்சில் இருக்குது. இது வந்து கிளாஸ் பாட்டில் வித்து கவர் வருது, ரொம்ப அழகாக ஒரு டீசெண்டான ஒரு கவர் வருது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாக்ஸு. பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிராண்டடு குவாலிட்டியாக இருக்குது. செட்டாக 6 பாக்ஸ் வந்து 175, ஒரு 10 பாக்ஸ் அந்த மாதிரி செட்டாக 4 பாக்ஸு, இது மாதிரிலாம் நிறைய ஆஃபரில் பிரித்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு ஆஃபர்னு சொல்லலாம், 2022ல் பெஸ்ட்டு ஆஃபர்னு சொல்லலாம். இத்தனை பாக்ஸுமே வந்து 99 ருபீஸ் மட்டும்தான் வருது. அது மட்டும் இல்லாத நம்ம வந்து ஸ்கூலுக்கு, ஸ்போர்ட்ஸுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6 செட் ஆஃப் 6 பாட்டில் வந்து 299 ருபீஸ் வருது, 1 லிட்டர் பாட்டில் இது எல்லாமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து லாண்ட்ரி பாக்ஸு 799 வருது, நல்ல டாலாக நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. அடுத்து அயனிங் போர்டு 1599க்கு வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டியான அயனிங் போர்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜு, அண்டர் ஷெல்ஃப் பேஸ்கெட் மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேட்டர்னில் நிறைய வந்து பேஸ்கெட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இது யூஸ்வலாக இருக்கக்கூடிய பேஸ்கெட் தான், ஆனால் நிறைய ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. இது பாலி செட், அந்த பிராண்டுடையது, 2 செட்டாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாட் பாக்ஸு, அந்த பிரியாணி பாத்திரம்லாம் இருக்குது இல்லையா, அதிலே ஹெவி பேனாக இருக்குது, 3168. இது வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சிற பாத்திரம், நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு பாத்திரம் வந்து 299, 350, 229 நிறைய சைஸ் வாரியாக வந்து உங்களுக்கு ப்ரைஸ் மாறுபடும். பாத்திரங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டு குவாலிட்டின்னு சொல்லலாம், அவ்வளோ ஒரு அழுத்தமாக நல்லா இருக்குது. 715 இந்த கடாய். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி பாத்திரத்திலேயே வந்து லிட்டோட வருது, சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல வந்து ஒரு 1 கிலோ சமைக்கிற லெவலுக்கு வந்து கெப்பாசிட்டி உள்ள ஒரு பாத்திரம் தான். அடுத்து வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் பேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் பேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அடி வந்து நல்ல கனமாக இருக்கிறதுனால எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாத்திரம்லாம் வந்து கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. 299, 350 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் இதெல்லாம். இதுக்கெல்லாம் வந்து லிட்டு வருது. கண்டிப்பாக லேடீஸ்க்கு பாத்திரம்னா பிடிக்காத லேடீஸே இருக்க முடியாது. அவ்வளோ அழகழகாக பாத்திரங்களாக இருக்கட்டும், கிச்சன் ஆர்கனைசராக இருக்கட்டும், எக்கச்சக்கமானது வந்து கொட்டி வச்சுருக்குறாங்க. நிறைய பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த பாத்திரம் பாருங்கள், நல்ல ஒரு 1 லிட்டருக்கு மேலே பால் காய்ச்சறாப்பில் இருக்குது, நல்ல அடிகனமாக சூப்பராக இருக்குது. கைப்படி இல்லாத பாத்திரம் 149க்கு இங்கே இருக்குது. இதுவுமே நல்ல அழுத்தமாக ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து கொஞ்சமாக பிரியாணி செய்யணுன்னா அது கூட செஞ்சுக்கலாம் நம்ம. இது ஆஃபர் ப்ரைஸ் வித் லிட்டோட வருது. இந்த கடாய் 599 ப்ளஸ் ஒரு பால் காய்ச்சிற பாத்திரம், ரெண்டும் சேர்த்து 599க்கு வருது. இது வந்து கிளாஸ் லிட்டோட வருது, ரொம்ப அழகாக இருக்குது. காப்பர் பாட்டம் அடியில். இதெல்லாம் வந்து நான்ஸ்டிக் தவா, பேன், கடாய், இது மாதிரிலாம் நிறைய செட்டாக 3 செட்டு வந்து 1499 வச்சுருக்காங்க. பிராண்ட் வைஸ் வந்து ப்ரைஸ் மாறுபடுது. அதெல்லாம் ரொம்ப அருமையாக ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
இது பாருங்கள், 3மே வந்து 1699. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒண்டர் செஃப் பிராண்டுடையது. ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. 2699 வருது. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மெட்டல்லே வித் லிட்டோடு வருது. 998 வருது. ஃபியூச்சரா பிராண்டு. ஒண்டர் செஃப் வந்து 999 வருது. ஆஃபர் ப்ரைஸு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து எம்ஆர்பி வந்து 1500. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேக் செய்கிறது. இந்த சைடில் வந்து நிறைய நான்ஸ்டிக்கு, சில்வர்னு எக்கச்சக்கமான வெரைட்டியாக இருக்குது இங்கே. நம்ம வந்து இந்த கைப்பிடி இருக்கிறாப்புல இருக்கிற பாத்திரங்கள்லாம் வந்து இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் பேட்டர்னில் வந்து தவா தான். இப்போ வந்து மீன் வறுக்கிறதா இருக்கட்டும், தோசை ஊற்றுறது, எல்லாருமே வந்து இது மாதிரி வந்து நிறைய வாங்குகிறாங்க. இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியதெல்லாம் 1299 வருது. இந்த ஒரு ஸ்கொயர் ஷேப் இருக்கிற ஒரு தவா. இதெல்லாம் வந்து 149. இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அலுமினியத்திலேயே வந்து ஒரு ஹை குவாலிட்டி அலுமினியம்னு சொல்லலாம். நல்ல பாட்டம் வந்து கனமாகவும் இருக்குது. அடியெல்லாம் பிடிக்காது அவ்வளோ சீக்கிரம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பிரகன்யா ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரூம் வந்து இந்த பேட்டர்னில் ஒரு ஒயர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து புதுசாக இருக்குது. இது வந்து 2022ஓட ஸ்பெஷல் அரைவல்னே சொல்லலாம். இதோட காஸ்ட் வந்து 270 வருது. எத்தனை வருஷம் ஆனாலுமே வந்து லைஃப் கொடுக்குற லெவலுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கூட்டினாலுமே நல்லா வந்து க்ளீனாக ஆகுது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து நிறைய ஆஃபர்ஸில் இருக்குது. எல்லாமே வந்து வாங்கினா ஒரு 3 ஃப்ரீ 4 ஃப்ரீன்ட்டு நிறைய பெஸ்ட் ஆஃபரில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 பீஸ் வந்து செட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு யூஸ்ஃபுல் வீடியோவில் நாம் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.